அவர் லைவ் போனதே இல்லையா? அப்புறம் எந்த லைவ் போவீங்க? அப்புறம் எந்தெந்த லைவ் போவீங்க சொல்லுங்கள். கமெண்ட் போடுகிறேன். என்ன ஒர்க் பண்ணுறீங்க? ஃபஸ்ட்டு டீச்சிங் லைனில் இருந்தேன், இப்போ வேலைக்கு போகிறதில்ல. ஒர்க் பண்ணி ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணி இப்போ போகிறதில்ல. ஓகே. பஞ்ச்நாதன் லைவ்லையா? பஞ்ச்நாதன் யார் தெரியாதே, எனக்கு தெரியாது ப்ரோ. ரகுமான் அண்ணா லைவில் வருவீங்களா? ரகுமான் அண்ணா லைவுக்கு வருவீங்களோ? தெரியாதுன்னு நினைக்கிறேன். பின்ன யார் லைவில் இல்லை? நான் பார்த்துருக்கேன் உங்களெல்லாம். கிறிஸ் முக்கியமாக நம்ம கீதா சிஸ்டரை நான் பார்த்துருக்கேன். நீங்களே சொல்லுங்களேன், எந்த லைவ் போவீங்கன்னு நான் சொல்கிறேன். எஸ் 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 அம்மு. தமிழ்லேயே பேச சொல்லுவாங்களே, அம்மு தானா? அந்த லைவில் தான். ஆமாம் ஆமாம், பார்த்துருக்கேன். வாங்க வாங்க. அம்மு லைவ்லையா கீதா சிஸ்டர் வருவாங்க? கிறிஸ்ட பார்த்துருக்கேன், கீதா சிஸ்டர் அந்த லைவில் பார்க்கலையே. அருமையானவங்க. ஓகே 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 ஓகே. கிருஷ்ணகுமார், அதானே கேட்டேன். கீதா சிஸ்டர் தான் ஜெயா ப்ரோ லைவுக்கு வருவாங்க. இந்த டேவிட்டு முத்துக்குமார்லாம் இருப்பாங்கள்ல அதில். கே அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கீங்களே என்ன? வாங்க சிஸ்டர், வாங்க சிஸ்டர், வெல்கம் வாங்க. சிஸ்டர் நைட்லாம் தூங்க மாட்டிங்களா? ஐயோ, நான் எப்பயுமே சைலண்ட் லைவ் போட்டு படுத்துருவேன் சிஸ்டர். இன்னைக்கு நீங்கள் வந்தனால தான் நான் லைவில் இருக்கேன். வாங்க வெல்கம். இப்போ ஓடிட்டார் பாருங்க. அப்படிங்களா? நீங்கள் வந்து அவர் போயிட்டார் போல. இவங்க நல்லா பேசுகிறாங்க கீதா, எனக்கு பிடிச்சு போச்சு, அதான் இங்கே துண்டை போட்டு படுத்துட்டேன். அப்படியா? இது நைட் நேரனால என்னால் சரியாக பேச முடியல. பகலில் பேசி பாருங்க, அக்காவை ரொம்ப பிடிக்கும். லைவில் தான் இருக்காரு கிறிஸ்.